காலிஃப்ளவர் குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் 1 ஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சு காலிஃப்ளவரை சேர்த்து கிளறிட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்துட்டு திரும்பவும் கிளறிட்டு தண்ணியை வடிய போட்டுடலாம். இப்போ அந்த வானொலி கழுவிட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கை சின்ன வெங்காயத்தை சேர்த்து ஒரு பாதியளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு கட் பண்ண 3 தக்காளியை சேர்த்துட்டு ஒரு பாதியளவு வதக்கிட்டு அது கூட ஒரு மூடி தேங்காய் துருவலையும் சேர்த்து வதக்கிடலாம். இதை வதக்கிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். திரும்பவும் அதே வானொலியில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ அந்த காலிஃப்ளவரை சேர்த்துட்டு 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு ஒரு சொம்பு தண்ணி விட்டு வேக விட்டுறலாம். மூடி வச்சிடலாம். வதக்கி வச்சது மிக்சி ஜாரில் ஆறிடுச்சு. அது கூட கொஞ்சம் தண்ணியும் பொட்டுக்கல்லையும் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி காலிஃப்ளவர் வெந்ததுக்கப்புறமா அதில் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் கல்லுப்பும் மட்டன் மசாலா தூள் 1 ஸ்பூனும் சேர்த்துட்டு எல்லாம் வெந்ததுக்கப்புறமா மல்லித்தலை தூவுனா காலிஃப்ளவர் குழம்பு ரெடி.